ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்னுடைய ஃப்ரிட்ஜுக்கு ரொம்பவே முக்கியமான தேவையான ஒரு சில ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசர் தான் வந்து வாங்கியிருந்தேன். என்னுடைய பட்ஜெட் ஒரு 1000 ரூபாய். அதுக்குள்ளே நான் இந்த ப்ராடக்ட் எல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு தேடி வந்து வாங்கியிருந்தேன். இது உங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. இந்த ஒவ்வொரு ப்ராடக்டோட ப்ரைஸ் என்ன, குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஃப்ரிட்ஜில் தேவையான ஆர்கனைசர் வாங்கி நல்லா நீட்டாக அழகாக வச்சுருக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய ஆசைகள் வந்து இருந்துச்சு. நாங்கள் வீட்டில் 3 பேர் அப்படிங்கிறதுனால நாங்கள் சின்னதாக ஃப்ரிட்ஜ், எல்ஜி ஃப்ரிட்ஜ் தான், இது சிங்கிள் டோர் தான் வாங்கி வச்சுருக்கோம். அவசர காலங்களில் எடுக்கவும் போடவும் இப்படியே இருந்ததுனால இதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே வந்து கஷ்டமாக இருந்துச்சு. என்னோடய பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 ரூபாய். அதுக்குள்ளே வந்துட்டு நான் இந்த ப்ராடக்ட் எல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இப்போ பாருங்கள், இந்த காய்கறியெல்லாம் வந்துட்டு நம்ம ஒன்றா சேர்த்து விற்கிறதுனால ஒரு காய் வந்துட்டு அழுகி போனால் கூட நிறைய காய்கறி வந்து அழுகி போயிடும். என்ன தான் நம்ம இதை நீட்டாக வச்சுருந்தாலும் திரும்ப அது அவசரத்தில் எடுத்துகிட்டு வைக்கும்போது ரொம்பவே வந்து அலங்கோலமாக தான் இருக்கும். இப்போது இந்த ப்ராடக்ட் நான் என்னென்ன வாங்கியிருந்தேன், அது மட்டும் இல்லாமல் இது ஒவ்வொன்றோட ரேட்டும் வந்துட்டு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராடக்டோட குவாலிட்டி வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ப்ராடக்ட் எல்லாம் பார்த்திங்கன்னா நான் மீஷோ அப்புறம் ஃப்ளிப்கார்ட்டில் தான் இந்த ரெண்டுலேயுமே வந்து வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா வெஜிடபிள் ஆர்கனைசர். இது ரொம்பவே வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நல்லா வந்து ஒரு சின்ன முருங்கைக்காய் வந்துட்டு உள்ளே போடுற அளவுக்கு நல்லா பெருசாகவே வந்து இருக்குது. இது நல்லா காற்று உள்ளே போகிற மாதிரி நெட்டட் டைப்பில் தான் வந்து இருக்குது. மேலே வந்து ஜிப் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த ஜிப் வந்துட்டு கொஞ்சம் குவாலிட்டி இல்லாத மாதிரி இருக்குது. நம்ம இதை நல்லா மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்துட்டு ஃப்ளாரல் டிசைன் போட்ட மாதிரி இருக்குது. ரொம்பவே பார்க்க அழகாகவும் இருக்குது. இதில் மொத்தமாக வந்துட்டு நமக்கு 3 கலர் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றுலேயும் 2 கலர், மொத்தமாக 6 வந்து இருக்குது. காலிஃப்ளவர் கூட இது போட்டு வச்சுக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் காலிஃப்ளவர் எல்லாம் போட்டுக்கலாம். ஆனால் நீளமாக இருக்கக்கூடிய காய்கறியும் வந்து போட்டுக்கலாம். ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் அந்த ஜிப் மட்டும் கொஞ்சம் பார்த்து மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி இந்த ப்ராடக்ட் ரொம்பவே ஒர்த்துன்னு நான் சொல்லுவேன். இது 173க்கு ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த லிங்க் எல்லாம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் ப்ராடக்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து கிளாஸ் ஜார் தான். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக வாங்கியிருந்தேன். கிளாஸ் ஜாரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா வந்துட்டு ரொம்ப நாளைக்கு நீடிக்கும் அப்படிங்கிறதுனால இது நமக்கு செட் ஆஃப் 6 வந்து கிடைக்கிது. இதனோட பேக்கிங் எல்லாம் வந்துட்டு ரொம்பவே சூப்பராக வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா 240 240 ரூபாய்க்கு நான் இது வாங்கியிருந்தேன். இந்த பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்னோடய கையில் 3/4 கையளவுக்கு வந்து இருக்குது. இந்த பாட்டில் நல்லாவே பெருசாகவே இருக்குது. வெறும் 240 ரூபாய்க்கு இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் 6 கிளாஸ் ஜார் வந்துட்டு கொடுக்குறாங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் கலரில் இருக்குது. இந்த மூடி வந்து பார்த்திங்கன்னா லைன் டேட் சிரப் வந்து வாங்குவோம் பார்த்திங்களா, அதனோட மூடி எப்படி இருக்கும் அதே மாதிரி தான், லைட்டாக ப்ரெஸ் பண்ணி போடுற மாதிரி இருக்குது. இந்த ப்ராடக்ட் பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. ரொம்பவே எனக்கு பிடிச்சிருந்தது. இதில் ஹனி எல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காகவும் வாங்கியிருந்தேன். இதில் நிறைய விஷயங்களுக்கு வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயோ இல்லை செல்ஃபில் வந்துட்டு நல்லா ஆர்கனைஸ் பண்ணி வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து அழகாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ நெக்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து பார்க்கலாம். இது நிறைய பேத்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காகவே நான் இது வாங்கியிருந்தேன். இது செட் ஆஃப் 4 வந்துட்டு நமக்கு கிடைக்கிது. நான் வந்துட்டு புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, அது மட்டும் இல்லாமல் பச்சை மிளகாய் இது 4 வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக 4 வாங்கியிருந்தேன். இதில் வந்துட்டு 3, 2, 4 இந்த மாதிரி கூட நமக்கு தனித்தனியாக கிடைக்கிது. இது ஒவ்வொன்றுத்துக்கும் வந்துட்டு நமக்கு மூடி கூட கொடுத்துருக்காங்க. நான் இதுக்கு முன்னாடி கொத்தமல்லி, கருவேப்பிலையெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அடியில் வந்துட்டு டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி தலையெல்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். ஒவ்வொரு டைமும் வந்துட்டு நான் டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. அடுத்ததாக இந்த ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இது தான் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி அடியில் வந்து வச்சுக்கணும். இதுக்கு மேலே நம்ம கொத்தமல்லி தலையெல்லாம் வைக்கும்போது அந்த தண்ணியெல்லாம் வந்துட்டு அடியில் போய் நமக்கு ஸ்டோர் ஆயிரும். மேலே மட்டும் அந்த கொத்தமல்லி தலை இருக்கும். அடியில் தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த தண்ணி வந்துட்டு நம்ம வடித்து கீழே ஊற்றிடலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா அது வந்துட்டு சீக்கிரமாக வாடி போகாமல் இருக்கும். அதுக்காகவே நான் இது வாங்கினேன். இது ஒவ்வொன்றுத்துக்கும் வந்துட்டு மூடி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நம்ம ஃப்ரிட்ஜ் சைஸ்க்கே வந்து இருக்குது. இது பிளாஸ்டிக்கில் தான் கொடுத்துருக்காங்க. பட் இது ரொம்பவே வந்து ஒர்த்தாக இருக்குது. இது நான் மீஷோவில் வந்து வாங்கியிருந்தேன் 275க்கு. நான் செட் ஆஃப் 4 வாங்கினதுனால எனக்கு 275. நீங்கள் செட் ஆஃப் 2, 3 இந்த மாதிரி வாங்குற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு ப்ரைஸ் வந்துட்டு கொஞ்சம் லெஸ் ஆகும். இது குவாலிட்டி வந்துட்டு நல்லா தான் இருக்குது. ஒன்றும் வந்து குறை சொல்ல முடியாது.
நெக்ஸ்ட் ப்ராடக்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்துட்டு ஃப்ரிட்ஜ் கவர் தான். இந்த ப்ராடக்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் வாங்கலை. என்னோடய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து வாங்கியிருக்கேன். எல்லாமே வந்துட்டு இருக்கிறதுலையே ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கு தான் வந்து நான் வாங்கியிருக்கேன். இந்த ஃப்ரிட்ஜ் கவர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. பட் இந்த கலர் தான் வந்துட்டு ப்ரைஸ் ரொம்பவே கம்மியாகவும் இருந்துச்சு. நம்ம எல்லாருமே வந்து நினைக்கிறது நம்ம பிளாக் வாங்கினோம்னா சீக்கிரமாக அழுக்கு ஆகாது அப்படிங்கிறது. அதே காரணத்துக்கு தான் நானும் வந்து பிளாக் வாங்கினேன். இதெல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசையாக வந்து இருந்தது. லாஸ்ட்டாக ஒரு வழியாக வந்து வாங்கிட்டேன். இதனோட குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சூப்பராக வந்து இருந்தது. இந்த கவரும் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரிட்ஜுக்கு ஏற்ற மாதிரி ரொம்பவே வந்து அழகாகவும் இருந்தது. இதே மாதிரி ஹேண்டில் கவரும் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போது இந்த மேட் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஆன்லைனில் பார்த்த மாதிரி எனக்கு கிடைக்கல. இது வேறு மாதிரி தான் வந்திருக்கு. இருந்தாலும் இதனோட ப்ரைஸ் கேட்டிங்கன்னா வந்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. இது நான் 132க்கு வந்து வாங்கியிருந்தேன். மீஷோவில் 132க்கு அந்த ஃப்ரிட்ஜு கவர் ஒன்று, அது மட்டும் இல்லாமல் அந்த ஹேண்டில் கவர் ஒன்று, இந்த மேட்டு, இது எல்லாமே சேர்த்து நமக்கு 132க்கு வந்து கொடுக்குறாங்க. அதனால் இது எனக்கு ரொம்பவே வந்து ஒர்த்தாக தான் வந்து இருந்துச்சு. இப்போ பாருங்கள், இந்த ப்ராடக்டெல்லாம் வச்சு நான் ஃபுல்லாக வந்து ஆர்கனைஸ் பண்ணி முடிச்சிட்டேன். முதல்ல நான் காட்டினதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். தேவையான பொருட்கள் மட்டும்தான் நான் உள்ளே இப்போ வச்சுருக்கேன். மளிகை சாமான்லேருந்து காய்கறியிலேருந்து எல்லாமே இதுக்குள்ளே தான் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் இப்போ வந்துட்டு ரொம்ப முக்கியமான பொருட்கள் மட்டும்தான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். மற்றது எல்லாமே வெளியில் எடுத்து வச்சிட்டேன். மேலேயும் வந்துட்டு அந்த ஹனி வந்து போட்டு வச்சுக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டேன் ஒரு பாட்டில். அப்புறமா சைடில் இந்த மாதிரி நமக்கு பேக்கெட் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு தேவையானது வந்து போட்டுக்கலாம். எனக்கு இந்த ஹேண்டில் கவர் மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருந்தது. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பின் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பின் பண்ணிக்கிட்டேன். நம்ம இவ்வளோ மணி கொடுத்து வாங்குகிறோம், அந்த குவாலிட்டியும் நல்லா இருக்கணும், நமக்கு லைஃப் லாங் வந்துட்டு நல்லா இருக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்துட்டு அந்த ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வெஜிடபிள்ஸ் ஆர்கனைசர் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றிலையும் வந்துட்டு நான் காய்கறி வந்து போட்டு வச்சுட்டேன். தக்காளி இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் வெளியில் தான் வந்து யூஸ் பண்ணுவேன். இதில் வெறும் காய்கறி மட்டும்தான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது. இந்த ஜிப் மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்குது. மற்றபடி வந்துட்டு எல்லாமே ஓகே தான். பாருங்கள், இந்த முருங்கைக்காய் கூட நம்ம வந்து உள்ளே போட்டு வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு இது நல்லா நீளமாகவே வந்து இருக்குது. இந்த மேட் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் தான். நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்குது. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றில் பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி எல்லாம் போட்டிருக்கேன். மேலே ஒன்றில் வந்துட்டு கருவேப்பிலை வந்து போட்டிருக்கேன். இது நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்குது. அடுத்ததான் இந்த பாட்டில் தான். அவ்வளோதான், நம்ம ஃப்ரிட்ஜ் வந்துட்டு சூப்பராக நீட்டாக வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. மொத்தமாக நான் 4 ப்ராடக்ட் வந்து வாங்கியிருந்தேன். 4மே சேர்த்து நமக்கு 820 தான் வந்து ஆயிருக்கு. நீங்கள் வாங்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ப்ரைஸ் வந்து சேஞ்ச் ஆகலாம். ஒரு 10 ரூபி 20 ரூபி இந்த மாதிரி வந்து சேஞ்ச் ஆகலாம். நான் வாங்கும்போது கொஞ்சம் ஆஃபரில் வந்து போயிட்டு இருந்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்து நினச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.